Hello நண்பர்களே வணக்கம் என்னோட நேம் Ravi Shankar எல்லாம் எப்படி இருக்கீங்க ஓகே yesterday ஒரு வீடியோ போட்டுருந்தேன் அந்த ஹியூமிடிட்டி கண்ட்ரோலை பற்றி போட்டுருந்தேன் ஓகே அந்த ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் வீடியோவில் வந்து நான் கொஞ்சம் சில விஷயங்களை வந்து லாஸ்ட்டாக வந்து சொல்லலை எதுக்கு அப்படின்னா லென்த்தி ப்ராசஸாக போகுது ஓகே நெக்ஸ்ட் டைம் வந்து நான் மறுபடியும் இன்னொரு வீடியோ போடலாம்னு தான் நினச்சிருந்தேன் அதுக்குள்ளேயும் வந்து நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார் ஒரு கமெண்ட்டில் கேட்டிருந்தார் சார் இப்போ நம்ம வந்து அந்த ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் பண்ணும்போது அந்த ஏரோட டெம்பரேச்சரை வந்து நம்ம குறைச்சி மறுபடியும் ஹீட்டர் மூலியமாக ஏற்றும்போது நம்ம ஹியூமிடிட்டி ரேஷியோ வந்து கம்மியாகிடுது ஓகே அந்த பர்சன்டேஜ் வந்து கம்மியாகிடுதுல்ல இப்போ சப்போஸ் 20% 30% வந்துடுச்சு அப்படின்னா நம்ம எப்படி வந்து அந்த ஹியூமிடிட்டியை ஏற்றுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு ஆக்சுவலி நல்ல கேள்வி தான் அது நான் ஆக்சுவலாக இந்த ஹியூமிடிட்டி கண்ட்ரோலோட பேசிக் கான்செப்ட் நேற்று சொல்லியிருந்தேன் பட் எந்த மாதிரி டைமில் தான் இந்த ஹியூமிடிட்டி கண்ட்ரோலிங் வந்து ஒர்க் ஆகும் எந்த கான்செப்டில் ஒர்க் ஆகும் அப்படின்றதும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஓகே டாப்பிக்கில் வந்துடலாம் ஓகே நேற்று சொன்ன கான்செப்ட் கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கீங்கன்னா என்னோடய ப்ரீவியஸ் வீடியோட கான்செப்ட் வந்து கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ வந்து நம்ம இந்த கான்செப்ட் இந்த ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் RH மெயின்டைன் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த AH மூலியமாக கண்ட்ரோல் பண்ணுறாங்க இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம் டியூ பாயிண்ட் கம்மி பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருந்தோம் எதோட டியூ பாயிண்ட்டு ஏரோட டியூ பாயிண்ட்டை நம்ம கம்மி பண்ண போகிறோம் ஏரோட டியூ பாயிண்ட் டெம்பரேச்சரை அந்த அச்சீவ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஏரில் இருக்க டெம்பரேச்சர் நம்ம குறைக்கிறோம் மீன்ஸ் ஓகே நான் கிளியராகவே அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிடுறேன் ஓகே நேற்று போடுற ட்ராயிங் தான் ஓகே மறுபடியும் இதே ட்ராயிங் போடுறேன்னு நினைக்காதீங்க ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இது அதனால் வந்து உங்களுக்கு நான் மறுபடியும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஓகே இது சேமாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் எந்த கான்செப்டில் எந்த பேசிக்கில் எந்த டிசைனில் இருந்தால் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்கிறேன் ஓகே இப்போ டியூ பாயிண்ட் கம்மி பண்ணோம் அப்படின்னா நான் என்ன சொன்னேன் நேற்று ஏர் மாய்ஸ்ட் ஏர் நான் எடுத்து வந்துட்டு இதில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன் ஓகே இப்போ இந்த மாய்ஸ்ட் ஏர் அப்படின்றது நம்ம எங்கேருந்து எடுக்கிறோங்க ஆக்சுவலாக ஓகே இந்த மாய்ஸ்ட் ஏர் நம்ம எங்கேருந்து எடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம ரூமில் இருக்கிற ஏரை தான் வந்து நம்ம எடுத்து ஏஜுக்குள்ளே விட்றோம் இதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசர்க்குலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க ரீசர்க்குலேஷன் ஆஃப் ஏர் நீங்கள் ஒரு தடவை இந்த ஏரை வந்து நீங்கள் விட்டிங்கன்னா ஏஜுக்குள்ளே அமிச்ச உடனே இங்கே ஃபில்டர் இருக்குது ஓகே இங்கே காயில் இப்போ இந்த கூலிங் காயில் வந்து 6 டிகிரிஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னேன் இப்போது 6 டிகிரிஸ் வந்து இந்த கூலிங் காயில் டச் பண்ணோன்னே உடனே ஏரோட டெம்பரேச்சர் 6 டிகிரிஸ் ஆகிடுமா அப்படின்னா உடனே ஆகிடாது ஓகே அப்போது நான் இப்போ வந்து இங்கேருந்து கொண்டு வர ஏர் வந்து ஆல்ரெடி நான் வந்து 24-25 மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன் ஓகே 26னே வச்சுக்கோங்க இந்த 26 ஏர் வந்து உள்ளே வருது இந்த 6 டிகிரிஸ் வந்தோடனே கிட்டக்கிட்ட உங்களுக்கு 20 டிகிரிஸ் வந்து ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுமா அப்படின்னா ஆகாது ஒரு 2 or 3 டிகிரிஸ் மட்டும்தான் வந்து இந்த காயில் வந்து டெல்டா டின்னு சொல்லுவாங்க டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் ஓகே ஒரு இன்னும் இங்கேருந்து வரும்போது ஒரு 23 டிகிரி செல்சியஸ் சாரி ஒரு 6னா 23 டிகிரி செல்சியஸ் ஸோ 3 டிகிரிஸ் வந்து உங்களுக்கு இங்கே கூலிங்கை குறைச்சிரும் ஓகே இப்போது இந்த 23 கொண்டு வரும்போது இந்த ஹீட் ஆனில் இருக்குமா அப்படின்னா பேஸ்ட் ஆன் யுவர் ஹியூமிடிட்டி ரேஷியோ பேஸ் பண்ணி தான் இந்த ஹீட் ஆன் ஆஃப் அப்படின்ற கண்டிஷனே ஆகிட்டுருக்கும் ஓகே இதுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே ஒரு சென்சார்ஸ் ரிட்டன் ஏர் டக்டில் வந்து எப்போவுமே சென்சார்ஸ் வைப்பாங்க ஏன்னா இங்கே உள்ளே வர ஏரை பேஸ் பண்ணி தான் இங்கேருந்து வர வாட்டரோட வால்வும் ஓகே இங்கே ஹீட்டரோட ஆன் ஆஃப் கண்டிஷனை வந்து செட் பண்ணியிருப்பாங்க ஓகே ஒன்று வந்து டெம்பரேச்சரை பேஸ் பண்ணி செட் பண்ணியிருப்பாங்க இந்த ஏர் டெம்பரேச்சர் பேஸ் பண்ணி செட் பண்ணியிருப்பாங்க அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஹியூமிடிட்டி பேஸ் பண்ணி இந்த ஹீட்டரை வந்து ஆன் ஆஃப் பண்ணுறதும் செட் பண்ணி வச்சுருப்பாங்க ஓகே அது நிறைய வந்து லாஜிக்ஸ் இருக்குது அந்த லாஜிக்ஸ் பேஸ் பண்ணி இங்கே செட் பண்ணுவாங்க ஓகே இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா அப்போது 23 டிகிரிஸ் போயிருக்கு அப்போ ஏரை வந்து கொஞ்சம் கூல் பண்ணியிருக்கோம் அப்போ கூல் பண்ணும்போது நம்மளோட டியூ பாயிண்ட் டெம்பரேச்சர் அச்சீவ் ஆகுமானா அச்சீவ் ஆகிருக்காது ஓரளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் அவ்வளோதான் மீன்ஸ் 26 டிகிரியில் இருக்கிற மாய்ஸ்சர் ரேஷியோ கொஞ்சம் குறைக்கிறோம் ஓகே அப்போது வந்து என்ன பண்ணுறோம் வேப்பரை வந்து கொஞ்சம் கண்டென்சேட் நிலவே கொண்டு வரோம் இப்போ டியூ பாயிண்ட்டில் ரீச் பண்ண போகிறோம் ஓகே மறுபடியும் இந்த ஏர் உள்ளே போகுது ஓகே இதுதான் வந்து ரூம் இதான் ரூம் ஓகே இப்போ இந்த ரூம்குள்ளே போயிடுச்சு போனதுக்கப்புறம் இது 23 டிகிரிஸோ இல்லை 24 டிகிரிஸோ ஏர் வந்து உள்ளே போகுது மறுபடியும் என்ன பண்ணுறோம் இந்த ஏரை வந்து கொண்டு வந்து மறுபடியும் இது உள்ளே இது பண்ணுவோம் இப்படியே நம்ம இதை ரீசர்க்குலேட் பண்ண தான் உங்களுக்கு டியூ பாயிண்ட் டெம்பரேச்சர் வந்து அச்சீவ் ஆகும்
ஒரே டைம்லேயே ஆகிடுமா, ஒரே டைமில் வந்துடுமா அப்படின்னா வராது. சம் சைக்கிள்ஸ், கொஞ்ச நாள், ஒரு 10 சைக்கிளோ 20 சைக்கிளோ 5 சைக்கிளோ, பேஸ்ட் ஆன் யுவர் காயில் சைஸ், பேஸ்ட் ஆன் யுவர் ஏர் ஃப்ளோ. ஓகே, ஏர் ஃப்ளோ இந்த காயில் சைஸை பேஸ் பண்ணி உங்களோட டியூ பாயிண்ட் டெம்பரேச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு சர்டைன் அமௌண்ட் ஆஃப் ஸ்டேஜுக்கு வரும். இப்போது நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் பண்ணுற இடத்துல வந்து டியூ பாயிண்ட் நான் பார்த்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா 16லேருந்து ஒரு 18, ஒரு 15லேருந்து ஒரு 18 அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். இந்த காயில் டெம்பரேச்சரோட ஒரு 10 டிகிரி இல்லை 6 டிகிரி 7 டிகிரிஸ் ஒரு ரேஞ்சில் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷனில் தான் வந்து உங்களுக்கு இந்த டியூ பாயிண்ட்டை கம்மி பண்ணுவாங்க. டியூ பாயிண்ட் கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு இங்கே கண்டென்சேட் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டென்சேட் ஆகிட்டே இருக்கும். நிறைய சைக்கிள்ஸ் ரீசைக்கிள்ஸ் ஆக உங்களுக்கு கண்டென்சேட் ஆகும். ஒரே டைமில் வந்து அவ்வளோ மாய்ச்சர் வந்து கண்டென்சேட் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியாது. டியூ பாயிண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அச்சீவ் பண்ண முடியும். இது ஒரு க்ளோஸ்டு லூப்பாக இருந்தால், ஓகே, இது ஒரு க்ளோஸ்டு லூப்பாக இருக்கணும். அப்போ தான் ரீசர்க்குலேஷன் ஏர்னு சொல்லுவாங்க. இந்த ஏரை நான் எடுத்து மறுபடியும் ஏஹெச்சுக்குள்ளே விட்டு மறுபடியும் எடுத்து வந்து மறுபடியும் ஏஹெச்சுக்குள்ளே அனுப்பிச்சு மறுபடியும் கொண்டு வந்து இந்த மாதிரி ரீசர்க்குலேட் பண்ணால் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து நமக்கு அந்த ஹியூமிடிட்டின்றது மெயின்டைன் பண்ண முடியும். ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக சொல்ல போனால் ஸ்பிளிட் ஏசிஸ். உங்கள் வீட்டில் ஸ்பிளிட் ஏசி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்பிளிட் ஏசியில் கவனிச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற ஏரையே வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கும், சரிங்களா, எவாப்ரேட்டரில். அப்போ சர்க்குலேட் ஆகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து உள்ளே ட்ரைனிங் வரும். அந்த ட்ரைன் தண்ணி தான் வெளியே நமக்கு அவுட்டோரில் கொட்டிகிட்ருப்போம், சரிங்களா. அப்போ உள்ளே இருக்கிற மாய்ச்சர் வந்து கண்டென்சேட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடுறோம். அந்த மாதிரி நீங்கள் பண்ண தான் உங்களுக்கு ஹியூமிடிட்டி வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த டியூ பாயிண்ட் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ரீசர்க்குலேஷன் இருந்தால் தான் உங்களுக்கு ஆகும். இல்லை ரீசர்க்குலேஷன் இல்லை, இப்போ நான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா இட்ஸ் லிட்டில் பிட் டஃப். அதுக்கு வந்து உள்ள டீஹியூமிடிஃபயர்ஸ், உள்ள ரெஃப்ரிஜரேஷன் சைக்கிள்ஸை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஏஹெச் இல்லாமல் ஒரு ரெஃப்ரிஜிரேட்டரே வந்து உள்ளே நீங்கள் பொறுத்துற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. அதுதான் டீஹியூமிடிஃபயர்னு சொல்லுவாங்க. டீஹியூமிடிஃபயர்ஸ் அப்படின்னாலே அது ஒரு பேசிக்காக ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். அதுலேயும் ரெஃப்ரிஜரேஷன் சைக்கிள் இருக்கும், அதுலேயும் இந்த மாதிரி காயில் இருக்கும். அதுலேயே வந்து அதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரெஃப்ரிஜரேஷன் சுற்றி இருக்கனால உங்களுக்கு டியூ பாயிண்ட் டெம்பரேச்சர் ரொம்ப சீக்கிரமாக கம்மி பண்ணலாம். சீக்கிரமாக 4-5 சைக்கிள்ஸ்லேயே உங்களுக்கு டியூ பாயிண்ட் வந்து அச்சீவ் ஆகிடும். ஸோ ஏன்னா ரெஃப்ரிஜரேட்டரோட டெம்பரேச்சர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மைனஸில் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப லோ டெம்பரேச்சரில் இருக்கும். ஸோ ஈஸியாக வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடியும் டியூ பாயிண்ட்டை. பட் இங்கே வாட்டர் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் சைக்கிள்ஸ் வந்து லேட் ஆகும். ஓகே, இதுதான் வந்து ஒரு பேசிக் கான்செப்ட். ஓகே, இப்போ ஃபார்மாவில் இருக்கும்போது நாட் ஒன்லி ஃபார்மா, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி க்ளோஸ்டு கான்செப்டில் இருக்கும்போது, ஒரு கெமிக்கல் ஏரியாவில் இருக்கும்போது உங்களுக்கு அங்கே சேஃப்டின்றது வந்து ரொம்ப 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 முக்கியம். ஸோ ஆஷுவல் கைடன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி ரீசர்க்குலேஷன் ஏர் பண்ணிவிட்டு நம்ம ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணும்போது ஒரு சேஃப்டி ஒரு விதத்தில் ஒரு 10 to 20% ஆஃப் ஏரை வந்து உள்ளே கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது ஃப்ரெஷ் ஏரை. ஓகே, இப்போ நான் வந்து ஃப்ரெஷ் ஏரை வந்து உள்ளே கொடுக்கணும். மேபி ஃப்ரெஷ் ஏரை நான் கொடுக்கணும் அப்படின்னா இன்கேஸ் டே டைம்ஸில் ஓகே கம்மியாக இருக்குதுன்னு வச்சுக்கலாம். ஓகே, டே டைம்ஸில் உங்களுக்கு ஒரு 40 RH இருக்குது. ஓகே, நீங்கள் அப்போ ஒரு ரூமில் வந்து மெயின்டைன் பண்ணும்போது 60 பிலோ தான். ஸோ நீங்கள் உள்ளே அனுப்புறதுல டைரெக்டாகவே உள்ளே அனுப்புறதுல பிரச்சனை கிடையாது. ஓகே, இன்கேஸ் ஈவினிங் டைம்ஸ் நைட் டைம்ஸ் எல்லாம் 100% இருக்கும். அந்த டைமில் சப்போஸ் அப்போயும் நம்ம 10% கொடுக்கணுமே, 10-20% ஆஃப் ஃப்ரெஷ் ஏர் கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு சின்ன யூனிட் வந்து இதுக்கு முன்னாடியே ஒன்று ப்ளேஸ் பண்ணிடுவாங்க, சரிங்களா. அதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஏர், இப்போ அட்மாஸ்பரிக்கில் இருக்கிற ஃப்ரெஷ் ஏரை வந்து கொண்டு வந்து இதில் 10 to 20% ஆஃப் ஏரை வந்து உள்ளே ப்ளோ பண்ணுவாங்க. இதில் கொடுத்தோன்னே சேம் ப்ராசஸ். இப்போ இங்கே சப்போஸ் 100 இருந்துன்னா இது உள்ள வந்து காயிலில் பட்டு இந்த சேம் கான்செப்ட் மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன யூனிட் முன்னாடி இருக்கும். அதான் சொல்லுவாங்க ஜென்ரல் ரீசர்க்குலேஷன் ஏர், ஜென்ரல் மேக்கப் ஏர் யூனிட், ஃப்ரெஷ் ஏர் யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நேம்ஸில் சொல்லுவாங்க. இதுலேயும் ஃபில்டர் இருக்கும், ஒரு காயில் இருக்கும். முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஏரில் இருக்கிற மாய்ச்சரை ஃபஸ்ட்டு கம்மி பண்ணிவிட்டு அந்த ஏரை வந்து கொண்டு வந்து மறுபடியும் இந்த ஏஹெச்சுக்குள்ளே சேர்த்து விட்ருவாங்க. மீன்ஸ் மிக்சிங் ஆஃப் ஏர்னு சொல்லுவாங்க. பண்ணிவிட்டு நமக்கு உள்ளே கொடுத்துருவாங்க. அப்போது ஃப்ரெஷ் ஏரும் உள்ளே வர மாதிரி இருக்கும், அதே மாதிரி உள்ள ரீசர்க்குலேஷன் ஆகிற மாதிரி இருக்கும், அதே மாதிரி ஹியூமிடிட்டியும் நல்லா மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். இப்படி தான் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த ஹியூமிடிட்டி சைக்கிள் RH மெயின்டைன் பண்ணுற சைக்கிள் வந்து ஓடிட்டே இருக்கும். ரீசர்க்குலேஷன் ஏர் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஹியூமிடிட்டியை உங்களால் 100% அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, அவர் நண்பர் கேட்டு இந்த கேள்விக்கு பதில் வந்து இப்போது சப்போஸ் கம்மி ஆகிடுச்சு, இன்கேஸ் RH ரொம்ப கம்மியாகிடுச்சு, அப்போது எப்படி பண்ணுறது, நான் மறுபடியும் எப்படி ஏற்றுறதுனா சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த காயிலோட வாட்டர் சப்ளையை கட் பண்ணிடுவாங்க. ஓகே, பேஸ்ட் ஆன் நான் ஆல்ரெடி சொன்னல இந்த இடத்துல சென்சார் பேஸ் பண்ணி இந்த
காயிலோட RH ரொம்ப கம்மியாக போயிடுச்சு அப்படின்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுத்துருப்பாங்க. எப்பவுமே சென்சார்ஸ் கொடுத்தாங்கன்னா அதில் வந்து ஹை வேல்யூ ஒன்று லோ வேல்யூ கொடுத்துருப்பாங்க. லோ வேல்யூ போயிடுச்சு 30 தாண்டிடுச்சு 30 கீழே போகுது அப்படின்னா உடனே யாரோட கட் ஆகிடும். சரி இப்படி இப்போது இது கட் ஆகிடுச்சு. இப்போ கட் ஆகிடுனா நமக்கு வந்து ஹியூமிடிட்டி எப்படி மெயின்டைன் ஆகும், ஹியூமிடிட்டி ரைஸ் ஆகிடும். பட் சில்லு வாட்டர் இது மெயின்டைன் ஆகாது அப்படின்னா உங்களுக்கு இந்த பேண்ட்வித் இருக்கும். இப்போ 26னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 டிகிரி செல்சியஸ் இருக்கும். சரிங்களா? இந்த 2 டிகிரி செல்சியஸ் இருக்கும்போது என்ன ஆகும், 24 வரைக்கும் வரும். மேபி 24 வரைக்கும் வரும்போது உங்களுக்கு ஹியூமிடிட்டின்றது கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆகும். இல்லை இந்த மாதிரி கண்டிஷன் கிடையாது அப்படின்னா நான் என்ன சொன்னது பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரெஷ் ஏர் இருக்கிற இடத்துல இன்கேஸ் ஹை ஹியூமிடிட்டி இருந்ததுன்னா இங்கே வந்து கட் ஆஃப் பண்ணி விட்ரும். ஓகே, இந்த இடத்துல சில் வாட்டர் கட் ஆஃப் பண்ணப்போ டைரெக்டாக உங்களுக்கு வர ஏர் வந்து பார்த்திங்கன்னா, பட் இதில் ஹீட்டிங் காயில் இருக்குமானா இருக்காது. அந்த ஃப்ரெஷ் ஏர் யூனிட்டில் வந்து ஹீட்டிங் காயில் இருக்குமானா இருக்காது. இங்கேருந்து வர ஏர் வந்து மாய்ஸ்சர்ட் ஏர் வரும், அது உள்ளே ப்ளோ பண்ணிடும். ஓகே, அப்போ நம்மளுக்கு உள்ள ஹியூமிடிட்டி வந்து நார்மலாகவே வந்து ரைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு பேசிக் கான்செப்டில் தான் வந்து ஹியூமிடிட்டி ரைஸ் பண்ணுவாங்க. இல்லை நார்மலாக வந்து சில இடத்துல ஹியூமிடிட்டி வேணும் அப்படின்னா, சப்போஸ் என்னால் இதில் பண்ணவே முடியல அப்படின்னா ஸ்டீமை வந்து ஆக்சுவலாக உள்ளே வந்து ப்ளோ பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அதுக்கு ஒரு தனி சர்க்யூட் வச்சுருப்பாங்க. அதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஸ்டீம் ப்ளோ பண்ணுவாங்க. லைட்டாக ஸ்டீமை வந்து உள்ளே மிஸ்ட் மாதிரி அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. ஸ்டீம்னாலே மிஸ்ட் தான். அந்த ஸ்டீமை உள்ளே அனுப்பும்போது என்ன ஆகுனா உள்ளே இருக்கிற ஏரியா வந்து உங்களுக்கு மறுபடியும் லைட்டாக ஹியூமிடாக மாறிட்டே இருக்கும். ஓகே, இது ஒரு கான்செப்ட். இப்படி தான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரீஸில் ஒரு முக்கியமான ஒரு கெமிக்கல் ஃபார்மாஸ் இந்த ஃபுட்டில் நான் வந்து ஒரு ஹியூமிடிட்டியை மெயின்டைன் பண்ணுற கான்செப்ட். ஓகே, ஐ திங்க் இது வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, புரியல அப்படின்னா மறுபடியும் ஒரு தடவை பேக் போயிட்டு வந்து பாருங்கள். இல்லை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன் மறுபடியும். ஓகே, பட் இந்த கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு HVAC நம்ம வந்து பண்ண போகிறோம், HVACயில் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கான்செப்டை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தா யார் எக்ஸ்பர்டைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.